ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சக்தி எலக்ட்ரானிக்லேருந்து பேசுகிறேன். எங்கள் ஏரியா அருப்புக்கோட்டை ஏரியா. இதில் வந்து ஒரு கலைஞர் டிவி வந்திருக்கு. கலைஞர் டிவியில் வந்து நீங்களே கேளுங்க. அது ஆனாலும் சவுண்ட் இந்த மாதிரி ஒரு இறைச்சலோடு வரும். இது சரி பண்ணலான்னு சொல்லி ஒரு சின்ன வீடியோ போடலான்னு நினச்சிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ விளக்க பிடிங்கிட்டேன். ஏன்னா அந்த சவுண்டு இருந்தால் நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்காது. அதனால் அந்த சவுண்டு மூளை பிடுங்கி விட்டேன், வயர் பிடுங்கி விட்டு எதனால் வருதுன்றது மூளை பார்ப்போம். ஸ்பீக்கர் வயரை பிடுங்கி விட்டாச்சுன்னா நமக்கு அந்த ஃபால்ட்டு வராது. மூளை அதுக்கு முன்னாடி ஸ்பீக்கர் நல்லா இருக்கான்றது நீங்கள் இங்கே கண்டினியூட்டி மோட்டில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இறைச்சல் வந்துட்டாலே ஸ்பீக்கர் நல்லா தான் இருக்குன்றது ஒரு கணக்கு. இருந்தாலும் அதை எப்படி செக் பண்ணலான்னா, கண்டினியூட்டி மோட்டில் இதை வந்து கண்டினியூட்டி மோட்டில் வச்சுட்டு அந்த வயர் ரெண்டு இடத்துல எங்கெங்கே நம்ம உட்கார வைக்கிறோமோ அந்த இதில் வச்சு அப்படின்னா அது கொஞ்சம் இடங்களாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் நம்ம வயரை மாட்டிகிட்டே கூட பார்க்கலாம். ஜாக்கை மாட்டிட்டு பசரிங் மாடலில் வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு 3 ஓம்ஸ்லேருந்து 5 ஓம்ஸுக்குள்ளே காட்டினா ஸ்பீக்கர் நல்லா இருக்குன்ற மாதிரி கணக்கு. இப்போ நம்ம அந்த ஸ்பீக்கர் கழட்டி விட்டுருவோம். கழட்டி விட்டு இப்போ நம்ம போட்டு விடணும். இப்போ நம்ம வோல்டேஜ் ஆசுகிற மாதிரி டிசியில் வச்சுக்கோங்க. ஒரு 200லே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுக்கு வந்து மூளை வந்து ஓல்டு இந்த எஸ்எம்பிஎஸ்லேருந்து வரும் இந்த லைனு. பார்த்தீங்களா, 16.4 அதே ஓல்டு இந்த இடத்துல கெப்பாசிட்டி வரைக்கும் வரும். அதே இது வரணும். இந்த இடத்துல ஒரு ரிஜிஸ்டர் போட்டிருப்பாங்க. இந்த ரிஜிஸ்டர்லேருந்து தான் ஐஸுக்கு போகும். அதில் வந்து ஒரு 2 வோல்ட் 3 வோல்ட் குறையும். இப்போ 16.2 வந்துருச்சு. அப்போனா வோல்டேஜ் சரியாக இருக்குது. பிறகு கிரவுண்டு அதுக்கு சரியாக இருக்குன்றது நம்ம ஒரு பார்வை பார்த்துக்கிறோம். அந்த ஐசிலேயே கிரவுண்டில் வச்சுக்கிட்டு ஐசிக்கு கிரவுண்டு போகுதுன்ற மாதிரி கணக்கு. இது வந்து ஆடியோ இன்புட் ஆகக்கூடியது. ஆடியோவில் சிக்னல் கிடைக்குதான்றதுக்காக நம்ம பார்க்குறோம். அதில் 8லேருந்து 1.1 வரைக்கும் வரும். இது வந்தாலும் அங்கேருந்து சிக்னல் இங்கே வருதுன்ற மாதிரி கணக்கு. பிறகு இதுலேருந்து ஒரு கிரவுண்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம ப்ளஸில் வச்சுட்டு தான் செக் பண்ணி பார்க்கணும். ப்ளஸ்னால் நம்ம ஏற்கனவே இங்கே ஓல்டு வருது பார்த்தீங்களா, அதில் இந்த முதல்ல வந்து இந்த இடத்துல 2.2 ஓம்ஸில் ஒரு ரிஜிஸ்டர் போட்டிருப்பாங்க. இந்த இடத்துல எடுத்து இதுதான் இன்புட் ஆகிறது. இது அதுலேருந்து அவுட்புட் ஆகும். அவுட்புட்டுலேருந்து அதுக்கடுத்து இங்கே 220 ஓம்ஸில் ஒரு ரிஜிஸ்டர் போட்டிருப்பாங்க. அது வேலை பார்க்குது. அது வந்து அப்படியே இங்கே ஸ்பீக்கருக்கு அவுட்புட் ஆகிறது. அது ஒரு நிமிஷம். இந்த மாதிரி வந்துச்சால சரியாக போச்சு. இந்த எர்த் லைன் வந்து இதுக்கு கிடச்சிருச்சுன்ற மாதிரி. ஒரு நிமிஷம் இருங்க. இது வந்து ஒரு இந்த இடத்துல ஒரு 16 வோல்ட்டு 25 100 எம்எஃப்டி 16 வோல்ட்டில் ஒரு கெப்பாசிட்டி போட்டிருப்பாங்க. அது இந்த லைன் இங்கே வருதான்னு பார்க்கணும். அதுவும் வருதுன்ற மாதிரி தெரிஞ்சு வச்சு பிறகு இதில் வந்து எவ்வளோ வோல்ட் வருதோ அதில் பாதியாக வரும் இந்த காலுக்கு வந்து.
8.4, இங்கே வந்து 16 வந்துச்சு, அதில் பாதி. இது வந்துட்டாலே ஐஸ் நல்லா இருக்குன்ற மாதிரி. நம்ம ஐஸை நம்ம கழட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் ஒரு நேரத்தில் வேலை ஃபங்க்ஷன் ஆகலைன்னா கழட்டிக்கலாம், இல்லை அது வரைக்கும் நம்ம கழட்ட வேண்டியதில்லை. பிறகு ஏன் சவுண்டு வருதுன்னா நம்ம ஒரு கெப்பாசிட்டிகளை வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். மோளை இருங்க, லைனை கொடுத்தே பார்க்கலாம். எல்லாமே நல்லாயிருக்கு, ஏன் ஓடலை அப்படின்ற மாதிரி. வரதான் செய்யுது. வேறு லைனில் கண்டினியூட்டி கரெக்டாக இருக்கான்னு ஒரு பார்வை பார்க்கணும். இந்த இடத்துல வயர் இழந்த மாதிரி இருக்குது. இந்த லைன் போகலைனாலும் நமக்கு அங்கே இந்த இறைச்சல் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அது கண்டினியூட்டி இருக்கான்னு பார்த்துக்குவோம். கண்டினியூட்டி மோடில் போட்டு கண்டினியூட்டி கிடைக்கல, ஓம்ஸ் கணக்கில் தான் கிடைக்குது. அப்போ நம்ம இதை ஷார்ட் பண்ணி கொடுத்து பார்ப்போம். நமக்கு பிரிண்டு கட்டாயிருந்தாலும் இந்த சவுண்டு வரும். அதே நேரத்தில் இந்த ரிஜிஸ்டர் 220 ஓம்ஸ் போட்டிருப்பாங்க, அந்த ரிஜிஸ்டர் ஓப்பனாக இருந்தாலும் நமக்கு இந்த சவுண்டு வரும். நம்ம இதை செக் பண்ணிவிட்டு மாற்றி விட்டால் இந்த பிரச்சனை சரியாக போகும். இப்போ இதுக்கு பிரிண்ட் வந்து கட்டாக இருக்கிறதுனால அதில் மைனூட்டாக கட்டாக இருக்குது. இதில் நீங்கள் சுரண்டி அடிக்க முடியாது. இதனால் நம்ம ஒரு சின்ன வயரையாகவும் லூப் போட்டு விட்ருவோம். இப்போ சவுண்டு வருதான்னு பார்ப்போம். இப்போ சவுண்டு வரல, சரியாக போச்சு. இது நம்ம கேபிளில் கொடுத்து பார்க்கலாம். சவுண்டு நல்லா வருதான்னு பார்த்துக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட், இது ஒரு வகையான ஃபால்ட்டு. இதுலேயே நிறைய வகை ஃபால்ட்டுகள் இருக்குது. அது ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொன்றா பார்க்கலாம்.